இந்த ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கே இந்த மார்கழி மாசம் பிறக்க போது டிசம்பர் மாசம் அப்படின்னாலே அவங்களுக்கு அலர்ஜி அந்த அளவுக்கு சளியினுடைய உச்சகட்டம் அவங்களுக்கு அந்த மாதங்கள்ல இருக்கும். அதனாலதான் நம்ம முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம், சளிக்காக நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இந்த ஒரு ஆஸ்மா பேஷண்ட் வாழ்நாள் முழுக்க என்ன தவறு பண்றாங்க, எந்த தவறெல்லாம் அவங்க தவிர்த்திருந்தா கம்ப்ளீட்டா இந்த ப்ராப்ளம்ல இருந்து அவங்க வெளிவர முடியும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேரிங், ஒரு நாலேஜ் கெய்னிங், அதை பற்றின தகவல் தான் இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். சரி, இப்ப வீசிங் வர்றதுக்கும் ஆஸ்மாக்கும் என்ன காரணம்னா சளிதான். அப்ப நுரையீரல்ல சளி அப்படியே பாத்தீங்கன்னா உணவு குழாயிலும் மூச்சு குழாயிலையும் அப்படியே சளி தேங்கும். இந்த தேக்கத்துடைய பாதிப்பு தான் அந்த மூச்சு விட முடியாம அப்படியே அடைச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்றது எதுவுமே சரியா சரிக்காது. இந்த சளி